காலையிலேயே இந்த கடைக்கு வந்துட்டேன். இந்த கடையை நான் பூட்டி வச்சுருக்கானுங்க. அதுக்கப்புறம் இந்த இது பூட்டி வைக்கல, தரந்தாருக்கு கரண்ட் இல்லை அப்படின்னு. ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் சைனீஸ் நேருக்கு அப்புறம் கடை தந்திருக்கான். லைட் இல்லாமல் இருக்கு. நம்ம வேறு ஜாமான் தேடணும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வெயிட் பண்ணிட்டுருவோம் அந்த கடை திறக்கணும். இங்கெல்லாம் லைட் இருக்குது, அங்கே மட்டும் உள்ளுக்குள்ளே லைட் இல்லை. என்ன கதைன்னே தெரியல. சரி, நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புவோம். அண்ணா சொல்லுங்கண்ணா, காலையில் கரண்ட் இல்லாமல் ஆகிட்டேன். ஏண்ணா? ஓ,